எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம 90s டாய்ஸ் அன்பாக்சிங் சீரிஸ்க்கு நல்ல வரவேற்பு கொடுக்குறீங்க. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வேணும். அதே மாதிரி நம்ம டெக் வீடியோஸும் போட போகிறோம். அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலர் டாய்ஸ் அண்ட் டெக் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி வரப்போகுது. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வேணும். ஓகே, இன்றைக்கி 90s டாய்ஸ் அன்பாக்சிங் சீரிஸில் பார்ட் 6 வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம 5 வீடியோஸ் போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணிங்க. ஓகே, இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாத்துலேயும் நம்ம இருக்கோம். எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். பார்ட் 6 வீடியோவில் இது பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, இது 90s கிட்ஸோட ஃபஸ்ட்டு மேஜிக் ட்ரிக். இதில் வந்து நிறைய வாட்டி நான் ஏமாந்துருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட பேர் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ட்ரீட் பிஸ்கட்டுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தெரிஞ்சு ஞாபகமே இல்லை. நிறைய சாய்ஸ் இருக்குது. இதில் வந்து எதுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னு மறந்து போயிடுச்சு. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம எப்படி ப்ளே பண்ணுறதுன்னு நம்ம சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு 2 மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தட் என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து ஒரு பால் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்கும். உள்ளே ஒரு பால் இருக்குது. இது வந்து நம்ம என்ன சொன்னால், நம்ம யாராச்சும் விட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட விட்டு எடுக்க சொல்லணும். இப்போ நம்ம எடுக்க சொல்கிறோம். அவன் எடுக்க முடியலன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். எடுங்க, இப்போ எடுங்க. இப்போ பால் எடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, இதை வந்து மூடிக்கணும். மூடிக்கிட்டு நம்ம ஒரு மேஜிக் பண்ணணும். என்னென்னா ஆப்ரா கடாப்ரா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணோம்னா பால் இருக்காது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஆனால் திரும்பி ஆப்ரா கடாப்ரான்னு சொல்லிவிட்டு மேலே ஓப்பன் பண்ணோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு உள்ள பால் இருக்கும். இல்லை வேறு மந்திரம் கூட நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரம் தான் சொல்லணும் அவசியம் கிடையாது. இல்லை குண்டக்க மண்டக்காய் எது வாய்க்கு வரதை நம்ம சின்ன வயசுல நம்ம சொல்லியிருப்போம்ல, அது மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஓகே, அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னொரு மேட்சிக் என்னென்னா, இப்போ எம்டியாக இருக்கா. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்பி அவங்க பால் வைக்க சொல்லணும். பால் வச்சோன்னா பார்த்தீங்கன்னா சின்னோண்டாக இருக்கும். ஓகே, நான் இந்த டேவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னோண்டாக இருக்குது. இப்போ திரும்பி அதை மேலே வச்சுட்டு ஆப்ரா கடாப்ரா குண்டக்க மண்டக்காய் ஏதாச்சும் ஒன்று சொல்லிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணோம்னு வச்சுங்களேன், பால் பெரிய பாலாக வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மேஜிக் ட்ரிக்கு. இது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும். ஓகே, நான் எப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணால் உள்ள பால் இருக்கும். உள்ள பால் இருக்கா. அடுத்த லேயர் ஓப்பன் பண்ணி வச்சிங்களா, உள்ளே ஒரு ஹைட்டனாக ஒரு பால் வந்து ஒட்டியே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம 90s ஃபஸ்ட்டு மேஜிக் ட்ரிக். இதில் நிறைய ஏமாந்துருக்கேன். இதை ஏதாச்சும் நான் மிஸ் பண்ணியிருந்தேன், இதை வேறு மெத்தட்லேயும் நம்ம இதை விளாட்லாம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ நான் கண்டிப்பாக திருத்திப்பேன். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வரப்போது. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.